இவரோட குட் குவாலிட்டிஸ். விஜயலட்சுமி ஸ்டார்டட் டு லேர்ன் ஃப்ரம் தி மாஸ்டர் ஆல்மோஸ்ட் 10 இயர்ஸ் அகோ. She feels that he has been a very affectionate teacher. He never scolds. He is patient with his students and understands their problems. When Semangudi teaches, he follows the solfege and the notations of the song so that the student can easily follow him. He believes in making learning a pleasant experience. His soft nature and caring manner allow the students to delve deep into the tradition with him. And when they sing the song correctly, he is very happy. Vijayalakshmi couldn't stop learning and wants to know more and more from him. I pray to God for more and more, she says. நம்ம கர்நாடிக் மியூசிக்கில் தோடி ராகத்தில் ஜன்யம், அதாவது 8வது மாடத்தில் ஜன்யம். இது நிஷாதாந்திய ராகம், பாஷாங்க ராகம். நீ சா கருகா கருகாம் மகோரவா தனிதவகா அதானது ஷட்ஜம் கோமல ரிஷபம் அந்தீவிர ரிஷபம் கோமல காந்தாரம் கோமல் மத்தியமம் பஞ்சமம் கோமல் தெய்வத்தம் கோமல் ரிஷாதம் பாஷாங்கராகம் ரெண்டு ரிஷபம் வர்றது அதுதான் பாஷாங்க ராகம் பேர். இந்த ராகம் காருண்ய ரசத்தை கருணாரசத்தில் உள்ள ஒரு ராகம். இது ரொம்பவும் பக்தியோ பக்தி ஸ்ரத்தையாக பாடப்பட்ட உருப்படிகளெல்லாம் இந்த ராகம் வரக்கூடிய ராகம். His extraordinary energy, his urge to be constantly creative, the soft lyricism which makes his music glow could all be traced to his strong faith. Deeply religious in the best sense of the term, Semangudi spends hours in meditation. At 85, he still wakes up at 4 in the morning and begins his day with prayers and puja. A musician's approach to the art must not be like that of a master, but rather like that of a devotee. A devotee always offers fresh flowers during the worship. The music that we offer must also be fresh, says Semangudi. Only then music will give both aesthetic and spiritual satisfaction. But the moment I work in Switzerland, far, very, very far away from India, and we still are very much Indians in at heart, in the sense that we do all our religious karma, as my grandfather puts it, in the same way. And we listen to Western music, but we also listen a lot to Indian music, Carnatic and Hindustani style of music. And whenever I listen to my grandfather's music, we have a lot of cassettes of him. I feel very proud to be grandson of such a great master. அது என்னன்னா, அதை கூட கிரிட்டிக்ஸ் எல்லாம் வந்து இதில் என்னத்துக்கு நிறைவல் பண்ணணும் சுரம் பண்ணணும்ட்டு எழுதுவா. நான் அதுக்கு சொல்லுவேன், இந்த சுரஜதியை பாடின உடனே பைரவி நிறைய கிடைக்கிறது, அதை கொஞ்சம் பாடி பார்க்கணுங்கிறதுக்காக வேண்டி பாடுறதாக நான் சொல்லுவேன். நான் ரொம்ப நிறையா கிடைக்கும் அது பாருங்கள். பக்த ஜனக்கள் பல திகாகரு நாலயா சதயா
அம்பன கல்பலதிகா கருணாலய சதையம்ப பயக்தஜன கல்பலதிகா கருணாலய சஜன கல்பலதி பாடினாக்க கொஞ்சம் கல்பனை வரும்னு பாடுவேனா, இப்போ எனக்கு அவ்வளவுக்குலாம் முடியல பாடுறதுக்கு, அதனால நீங்க பாட சொன்னீங்களேன்னு நான் பாடுறேன். She was living in a house which was only 4 houses away from my house, and I used to watch him practicing music. Originally he didn't have the advantage of a good voice, but by sheer practice he developed a highly musical voice. He used to get up at 4 o'clock in the morning and practice very hard. He was staying with Mridangam Kodandaram Iyer, and he used to assist him in developing a knowledge of laya or rhythm. Tum ta tum da nam tum ta tum da nam da anam da da ga ga na mu ro fu ta da ga ga na mu ro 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 da anam da da ga na mu ta ram ta ram nam ro da nam ta புரியுதா? ஆமா. இதுல கூட ஷட்சுத்திரிஷபத்தை கூட தோம்ட்டா, அதுக்கு சொரூப ஹானிய பண்ணிவிட்டமானாக்க ஷட்சுபதிங்கிறத காட்டிலும் இன்னும் வரும்போது ஷட்சுத்திரிஷபம் வந்துடுது. வரும்போது அந்த சொரூபத்தை தான் சுப்பிரமணியர் சொல்லியிருக்கிறது. அந்த மாதிரி பாடுவேன். இந்த மத்தியம காலம் பாடுறதுங்கிறது ஒரு பெரிய சமாச்சாரம். சுரச்சேர்க்கை ராகம் ஆகாது. சுரம் வந்து ஸ்பெல்லிங் தான், வார்த்தை ஆயிடாது இல்லையா? ஆமா. சுரம் பாடுறது கூட அது கேவலம் ஸ்பெல்லிங்கா இருக்கப்படாது, ராகபாகமா இருக்கும். என்கிட்ட ஒரு இந்துஸ்தானி வித்வான் கேட்டார், நீங்க என்னத்துக்கு இப்படி ஸ்பெல்லிங்க சொல்றீங்கன்னு கேட்டார். எனக்கு புரியல. நீங்க என்ன சர்க்கம், ஓஹோ நீங்க சுரம் பாடினு ஆறு பாடி கேட்டிருக்கீங்களோ தெரியல, கேட்டிருக்கேன், ரொம்ப ஹார்ஷா இருக்கு. அப்படியா நான் பாடுறேன் கேளுங்கன்னு சங்கரி கிஜே பிரதாபிணியரி பாடினா, நமஸ்காரம் பண்ணினான். இந்த மாதிரி பாடினா கேட்கலாம், ரொம்ப சண்டை போடுறது மாதிரி இருக்கேன்னா, சண்டை போடுறவாழ்கிட்ட போயிருக்கேன் நீ சொன்னேன்னா ரொம்ப சரி. நம்ம ராகத்தினுடைய ஒரு இதுவே சுரத்துல இல்லை ராகம். பாட பாட
ராகத்தோட சரம் இருக்கும். இந்த மாதிரி நம்ம ராகத்துக்கு சொரூபங்கள்லாம் எங்க இருக்குங்கறத அனலைஸ் பண்ணி பாடினாக்க அதிகமா பாடுறது குறையும், வாரி வாரி பாடுறது குறைஞ்சிடும், எசன்ஸ் வரும், எசன்ஸ் வரும். ஆமா, அதனால இப்ப அப்படிக்கு வாரி வாரி பாடுறவா கூட எசன்ஸுக்கு வந்துடுவா வந்துடுவா. முத்தைய பாகவதர் ரிட்டையர் பண்ண வேண்டிய நிலைமை வந்தது. என்ன அவருடைய போஸ்டுக்கு நீ பிரின்சிபலா இருக்கணும் டூ என்ன காலம் என்ற சர் சி பி ராமசுவாமி அப்போ திவானா இருந்தார். அவர் என்னை கேட்டுக்கிட்டார். நான் சொன்னேன், இது ரொம்ப முக்கியமான சமாச்சாரம், எனக்கு மலையாளமும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது, தமிழும் நன்னா தெரியாது, கூட வீட்டுக்கு பேசுகிற தமிழ் தான் தெரியும், படிப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது என்ன நீ ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஹெட்டாக வைக்கணுங்கிறது நீங்கள் நினைக்கிறது நியாயமாக தோணலை எனக்கு, என்னால் அது செய்ய முடியாதுன்னு சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், நீங்கள் உங்கள் துறையில் அதாவது சங்கீதத்தில் நீங்கள் ஒரு ஸ்தானத்தில் இருக்கப்பட்டவர், உங்கள் பேரை இந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு கொடுங்க போகிறோம், ஃபாதர் திருநாள் காலேஜ் ஆஃப் மியூசிக், அதுக்கு பிரின்சிபல்னு உங்கள் பேரை நீங்கள் கொடுத்தாக்கா அது நல்லா நடந்துக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாம் கவனிக்கிறதுக்கு நான் வேறு ஆள் வைக்கிறேன், அந்த பொறுப்பெல்லாம் அவனை சேர்ந்துடும், தப்போ சரியோ அதெல்லாம் அவனோட சேர்ந்துடும், நான் பார்த்துக்கிறேன். நான் இப்படி செய்துன்னு இருக்கிற போது மகாராஜாவினுடைய ஆக்ஷி டிராவன்கூர் கவர்மெண்ட், அதில் நான் அந்த காலேஜ் முகாந்திரமாக சங்கீதத்துக்கு நான் செய்த சேவையை பாராட்டி எனக்கு ராஜ்ய சேவை நிறுத்தகான்னுட்டு மகாராஜாவினுடைய பர்த்டே தர்பாரில் எனக்கு டைட்டில் கொடுத்தா, அதுதான் எனக்கு முதல் டைட்டில். ஆஃப்டர் தட் ஃபர்ஸ்ட் டைட்டில் தி மாஸ்டர் ஹஸ் நெவர் லுக்ட் பேக். ஆனர்ஸ் அண்ட் அவார்ட்ஸ் ஹேவ் பீன் ஷவர்ட் ஆன் ஹிம். He was only 39 when he received the title of Sangeet Kalanidhi. Then came the President's Award, the Fellowship of Sangeet Natak Academy, the honorary degree of Doctor of Literature from Kerala University, the first Kalidas Samman from the Prime Minister of India, the Hafiz Ali Khan Award, special titles from Jagadguru Shankaracharya's of Sringeri and Kamakoti, and finally the most prestigious award of Padma Vibhushana. Semengudi has accepted these and other innumerable awards with grace and humility characteristic of true greatness. Music, Carnatic music, is so popular in Kerala. It is because of my Guruji Semengudi Srinivasaiya. அது இந்த ராகத்தினுடைய சொரூபம் எடுக்கிற போதே வந்துவிடணும், அதுதான் ப்ராப்பர். இப்போ இவ்வளோ மறைக்கிறார், ஒருமா மேலும் கீழும் போயின்னு இல்லாமல் பண்ணுறா இவ்வளோ. தேர் ஆர் நோ மியூசிஷியன்ஸ் ஆஃப் தி ஸ்டேச்சர் ஆஃப் செம்மங்குடி சீனிவாசர் ஹூ கேன் கைட் லைக் திஸ். And it's my great bhagya, I should say, that I've come under such a great musician and a great human being. சுஷ்யனுக்கு ஒரு மெச்சூரிட்டி வந்தவிட்டு தான் வெளியில் விடுவார். அது அல்லாத இப்போ பேரண்ட்ஸ் எல்லாம் பணம் பண்ணுறதுக்காக வேண்டி உடனே விட்டுடுறார். அதில் சிலது தேர்றது. I want my children to learn music in a traditional way, and that's why I would be probably coming back to India. அந்த ஹை ஸ்கூல் இன்னைக்கு 1000 குழந்தைகள் படிக்கிறது, அதை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்றைக்கி அந்த ஸ்கூலில் 1000 பையனல் படிக்கலாம். அது தவிர சமீப காலத்தில் எங்கள் ஊரில் சிவாலயம், விஷ்ணு ஆலயம் இதெல்லாம்
கொஞ்சம் பழமையாக போயிருந்தது. ரெனோவேஷன் நடத்தி கும்பாபிஷேகம் நடத்தினேன். அதோடு நான் பரம சந்தோஷமாக இருக்கேன். இப்போ ரொம்ப திருப்தியாக இருக்கேன். என்னுடைய லைஃப்பில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்த பீரியடு நான் குருகுல வாசம் பண்ணுற போது தான். அவளுக்கு சிசுரூஷை பண்ணுறது, அவள் ஒழிஞ்ச போது பாடம் சொல்லுவாள், அதுதான் ரொம்ப சந்தோஷமான டைம். எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்த டைம், கஷ்டமாக இருந்த டைம்ங்கிறது நோஸ் ஆப்ரேஷன் அண்ட் த்ரோட் டான்சல்ஸ் ரிமூவ் பண்ணினேன். அது ரிமூவ் பண்ணி எனக்கு கொஞ்சம் அதிலிருந்து இப்போ நான் என்ன சொல்கிறதுன்னா, மியூசிஷியன்ஸ் யாரும் மூக்கு த்ரோட்டில் டாக்டர்கிட்ட கை வைக்கப்படாதுன்னு சொல்லுவேன். எனக்கு பரமாச்சாரியார், ஜெகத்குரு காஞ்சி பரமாச்சாரியார், ஸ்ருங்கேரி பரமாச்சாரியார், அவளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக எனக்கு இருக்குது. அவ என்னுடைய குருநாதாலெலாம் எனக்கு சங்கீதம் சொல்லி வச்ச என்னுடைய தமையனார் செம்மங்குடி நாராயண சுவாமியர், திருவிடமுருகூர் கோட்டுவாத்தி வித்வான் சகாராமராவ், உமையாள்புரம் சுவாமிநாதையர், மகாராஜபுரம் விஸ்வநாதையர், இவாளாரும் என்னுடைய குரு. அவளாரும் என்னை புத்திரன் போல, பையன் போல், அவள் மகன் போல் தான் என்னை வச்சுட்டு இருந்தா. அவளுடைய அனுகிரகம் பூர்த்தியாக இருக்குது. ஐ ஆம் வெரி ஹாப்பி நவ். நான் சிஷ்யாளுக்கு சொல்லி கொடுத்து பணம் வாங்கிக்கிறது இல்லை. அவளாக ஏதாவது போட்டாள்னாக்க ஒரு தர்மம் உண்டி, அதில் போட்டுருவான், அந்த தர்மம் உண்டியில் போட்டுருவான். நான் பணம் வாங்கிக்கிறது இல்லை. ஏன்னாக்க நான் பணம் கொடுத்து சொல்லிக்கல, இதுதான் காரணம். அந்த மாதிரி என்னுடைய காலம் நடந்துட்டுருக்கு. இன்னும் எத்தனை நாள் இருக்க போகிறேனோ தெரியாது. நான் ஒன்றும் அபேட்சித்து எனக்கு எந்த தினசான கௌரவமும் கிடைக்கல. அதுவாக பகவான் அனுகிரகத்தினாலேயும் குருநாதாருடைய அனுகிரகத்தினாலேயும் எனக்கு எத்தனையோ கௌரவங்கள்லாம் கிடச்சிது. அதானது லாஸ்ட்டாக கிடச்சது பத்மவிபூஷன். அதுவரையில் வந்தாச்சு. இனிமேல் ஐ வாண்ட் ஒன்லி ஹெவன். அனாயாசேன மரணம் வினா தைன்யேன ஜீவனம். அனாயாசமாக பகவானை ஸ்மரிச்சுக்கிண்டு பிராணனை விடணும், அவ்வளோதான். எனக்கு வேறு ஒன்றும் விருப்பம் இல்லை. எனக்கு ஒன்றும் வேறு ஒன்றும் வேண்டாம். எனக்கு நான் பரம சந்தோஷமாக இருக்கேன். அகம் பிரம்மாஸ்மி நான்